சளி தொந்தரவு, அதுக்கப்புறம் மலக்குற்றம். இந்த மலச்சிக்கல்லேருந்து எப்படி வெளியில் வரணும், சளி தொந்தரவுலேருந்து எப்படி வெளியே வரணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம பாரம்பரியத்தில் பழைய காலத்தில் இருந்து, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு 6 விதமான பொருளை அவங்க வீட்லேயே நம்ம வச்சுருப்பாங்க. அதாவது அந்த 6 விதமான பொருள் கையில் இருந்தால் நம்ம உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியாகட்டும், நுண்ணுயிர் தொற்று, அதுக்கப்புறம் உடம்பில் ஏற்படுற வலி, காய்ச்சல், சளி, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு வலி, நம்ம தலையிலிருந்து உச்சங்கால், அதாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னென்ன பிரச்சனை இருந்ததோ இது எல்லாத்தையுமே இந்த 6 பொருளை வச்சு மட்டுமே சரி பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, அவங்க அதை பற்றின பொருளை பற்றின ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த பொருளை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் நம்மளுமே இந்த 6 பொருளை எடுத்துகிட்டு